ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டர் யூடியூப் சேனல். கிரிக்கெட் தான் பிக் ஃபைனல் நாளைக்கு இருக்குல்ல, அதோட ப்ரிவியூ நிறைய இருக்கு. அதை பற்றி பேச ஃபர்ஸ்ட் ப்ரிவியூ பேசுகிறோம். சிஎஸ்கே வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ். இப்போ குரு வர்சஸ் பச்சா அப்படிதான் நான் சொன்னேன் சென்னையில் நடக்கும்போது, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். குவாலிஃபயர் ஒன்ல இன்னும் சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். நூர் அகமது வில் பி அண்டர் ப்ரெஷரில் இருப்பார். அந்த க்ரௌடுக்கு முன்னாடி சேப்பா க்ரௌடுக்கு முன்னாடி மில்லர், ராகுல் திவாட்டியால் விளையாட முடியாது. அதே தான் நடந்து. 4 ரன் 5 ரன் தான் ஸ்கோர் பண்ண முடிஞ்சது அவங்களால. இதெல்லாம் அவங்களுக்கு நெகட்டிவ். எக்ஸப்ட் கில்லச்சி அவுட் பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவாங்கன்னு அதே தான் நடந்தது. பட் நாளைக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. ஏன்னா அகமதாபாத் அங்கே ஈக்குவல் தோனிக்காக ஒரு செட் ஆஃப் க்ரௌடு வந்தாலும் மெஜாரிட்டி க்ரௌடு அகமதாபாத் குஜராத் டைட்டன் தான் சப்போர்ட் பண்ணும். ஹார்திக் பாண்டியா ஹோம் கிரவுண்ட் வேற. ஸோ அந்த இடத்துல நூர் அகமது அண்ட் ராஷித் கான் எனிவேர் இன் த வேர்ல்ட் அவர் ஒரு கிளாஸ் அப்பார்ட். நூர் அகமதோட மிஸ்ட்ரி ஸ்பின் வில் பி வெரி எஃபெக்டிவ். கண்டிப்பாக MS தோனிக்கு தெரியும் அதெல்லாம். பிகாஸ் இஸ் த பெஸ்ட் கேப்டன். MS தோனி 4 IPL கப்பு ஜெயிச்சிருக்காரு. ஏகப்பட்ட ஃபைனல் விளையாடிருக்காரு IPL-ல. ICC-ல ஒன் டே கப் ஆகட்டும், வேர்ல்ட் கப்பு, T20 வேர்ல்ட் கப்பு, சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இன் இங்கிலாந்து, எல்லா எக்ஸ்பீரியன்ஸ். ஹார்திக் பாண்டியா ஒரே ஒரு கப்பு போன சீசன் ஜெயிச்சிருக்காரு. இப்போ இந்த சீசன் வெல் டன். என்னதான் சொன்னாலும் அவங்க ஃபைனல் வந்துட்டாங்க பாருங்க. சுப்மன் கில்லோட ஷியர் பேட்டிங் தான். மோர் தென் 800 ரன்ஸ் அவர் அடிச்சிருக்காரு. அவர் ஒண்டி தான் ஸ்கோர் பண்ணார். லாட் டிபெண்ட் ஆன் நேம். கில் கிரேட் ஃபார்ம்ல இருக்காரு. சென்னையில் தோனி செட் பண்ணி கில்லுக்கு சிங்கிள் டபுள் கொடுக்காம செட் ஆகவே விடாம அவர் அவுட் பண்ணாரு. பட் நாளைக்கு தோனியோட டாக்டிக்ஸ் வில் பி வெரி வெரி எஃபெக்டிவ். ஏன்னா சென்னையில் கூட திருப்பி ஏன் சென்னையில் சொன்னா இவங்க 2 பேரும் ஒரு வாரம் முன்னாடி தானே விளையாண்டாங்க. சுப்மன் கில் விக்கெட், ஹார்திக் பாண்டியா விக்கெட், ராஷித் கான் விக்கெட். பாருங்க 3 பேரும் சொல்லி வச்சு அவுட் பண்ணார் அவர். டிபிடி விக்கெட்ல கில் ஆகட்டும், ஹார்திக் பாண்டியா ஜடேஜா தூக்கி கலியில் வச்சார். அடுத்த பால் அந்த இடத்துல கேட்ச். பாயிண்ட்ல இருந்து பேர் டீப் பாயிண்ட் அமைச்சார். ராஷித் கான் கட் பண்ண டீப் பாயிண்ட்ல கான்வே கேட்ச். அந்த மாதிரி டாக்டிக். ரோஹித் சர்மாவோட டாக்டிக்ஸே சரியில்லை. ஸோ அந்த அளவுக்கு ஈஸியெல்லாம் இருக்காது குஜராத் டைட்டன்ஸ் ஜெயிக்கிறதுக்கு சென்னைக்கு எதிராக. ரோஹித் சர்மா 2 ஓவர் குமார் கார்த்திகை போட்டார். அதுக்கப்புறம் நிறுத்திட்டாரு. ப்ரிவிலே சொன்ன லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் விளையாடுறது கஷ்டம் அவங்களான்னு. ஸோ இந்த மாதிரி பிளண்டர்லாம் பண்ணவே மாட்டாரு தோனி. அண்ட் 5 மேட்ச் வின்னிங் போலர்ஸ் இருக்காங்க CSK கிட்ட. ஜடேஜா ஆகட்டும், தீக்ஷனா ஆகட்டும், தீபக் சார், பத்தி ராணா அண்ட் துஷார் தேஷ்பாண்டே. யங்ஸ்டர்ஸ் துஷார் அண்ட் இவங்கெல்லாம் பத்திரானெல்லாம். அப்கோர்ஸ் மோயின் அலி வேற இருக்காரு. கண்டிப்பா டீம் சேஞ்சில் இருக்காது. ஐ ஆல்வேஸ் சே புட் த ரன்ஸ் அட் த போர்ட். ப்ரெஷராக சேஸ் பண்ணும்போது இந்த 3 பிக் கேம்ஸ் இந்த வாரத்தை நடந்த அத்தனை மேட்சும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் தான் ஜெயிச்சாங்க. டாஸ் யார் ஜெயிச்சாங்க விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணவங்க தான். சென்னையில் CSK ஜெயிச்சதாகட்டும், சென்னையில் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சதாகட்டும், நேற்று குஜராத் டைட்டன் 3 பேர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான். ஸோ இந்த பிச் என்ன மாதிரி பிச்சா இருந்தா சொல்லி புட் த ரன்ஸ் அட் த போர்ட். ஸ்கோர் பவர் ப்ரெஷர் கண்டிப்பாக ஒரு செகண்ட் இன்னிங்ஸ்ல டியூ வருதோ இல்லையா. நேற்று பாருங்க ரோஹித் சர்மா வானத்தையே பார்த்துட்டு இருந்தார். மழை வரும்னு. அதனால அவர் சேசிங் எடுத்தாரு. DLS மெத்தட் வரும்னு. அதெல்லாம் தோனி பண்ணவே மாட்டாரு. he knows what to do. அவர்கிட்ட கேக்வாட், கான்வே கிரேட் ஓப்பனிங் பேர். இந்த சீசன்ல கம்மி வாட்டி அவங்க தான் அவுட் ஆயிருக்காங்க. லீஸ்ட் பவர் பிளே விக்கெட் விழுந்தது CSK தான். அதனால முகமது ஷமி அண்ட் ஜோஷுவா லிட்டில் இஸ் a very big advantage அவங்களுக்கு. லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் ஃபார் குஜராத் டைட்டன்ஸ். நேற்று பாருங்க முக்கியமான கிரீன் விக்கெட் அவர் தான் எடுத்தாரு. மோஹித் சர்மா திடீர்னு 5 விக்கெட்லாம் எடுக்கிறாரு. CSK-க்கு எதிராக அது மாதிரிலாம் எடுக்க முடியாது. ஏன்னா அது இன்னும் மோஹித் சர்மாலாம் எப்படி விளையாடணும்னு. நேற்று ஓகே, ரோஹித் சர்மாவுக்கு இஷான் கிஷன் இன்ஜுரி, கிரீன் இன்ஜுரி, புது ஓப்பனர், சோமனி காம்பினேஷன் தடவுடலாம் போச்சு. இது அப்படி இல்லை. இது செட்டில்டு சைடு. எந்த சேஞ்சஸ் இருக்காது. இதே சைடு தான். பென் ஸ்டோக்ஸ் எல்லாமே அவங்க இவ்வளோ தூரம் வந்தாங்க. பென் ஸ்டோக் ஃபோன் வந்துட்டாரு, ஃபிளமிங்கை கூப்பிட்டாரு. ஒன்றும் நடக்கலையா. நான் அப்பயே சொன்னேன் 3 மாதம் முன்னாடி அதெல்லாம் விளையாட மாட்டாரு, விட்டுரு போயிடுவாங்க ஆஷஸுக்குன்னு. அதெல்லாம் தோனிக்கும் தெரியும். அதனால தான் பென் ஸ்டோக்ஸை டிபெண்ட் பண்ணவே இல்லை. அவரை டிபெண்ட் பண்ணி நீங்கள் விளையாடி முந்தினது போயிட்டாரு. இப்போ அவர் போயிட்டாருன்னு வச்சுக்கோ, ஐயோ பென் ஸ்டோக்ஸ் இல்லையே, யார் 5th bowling போடுவா, யார் 1 விளையாடுவா, யார் கேட்ச் பிடிப்பா, இந்த ஒரியிலே இருப்பீங்க. இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இதே பசங்களை வச்சு தான் ஃபைனல் வந்திருக்காரு. இதே பசங்களை வச்ச மாதிரி ஜடேஜா இஸ் a பிக் கீ, ராக் ஸ்டார். பேட்டிங் ஆகட்டும், போலிங் ஆகட்டும், 2 ரன் அவுட் பண்ணுறது, கேட்ச் பிடிக்கிறது, எனிடே ஜடேஜா இஸ் a பிக் பிளஸ். அதே மாதிரி இவங்க அவங்ககிட்ட ராஷித் கான் இருக்காரு. ராஷித் கான் ஜடேஜா அளவுக்கு பேட்டிங் எபிலிட்டி இல்லைன்னாலும் ஹிட்டரு, பட் ஃபீல்டிங் எபிலிட்டி ஜடேஜா மாதிரி கிட்ட. பட் இஸ் a வெரி குட் பவுலர் ஆல்சோ. நூர் அகமதோட மிஸ்ட்ரி ஸ்பின் ஆல்சோ வில் பி எஃபெக்டிவ். பட் கேக்வாட், கான்வே, ரஹானே, சிவம், டூபே, மிடில் ஆர்டர் 9 நம்பர் வரைக்கும், தீபக் சார் வரைக்கும் பேட்டிங் பண்ணுவாங்க. ஆள் 20-25 அடிச்சாலே போதும். 185 ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுங்க, புட் ரன்ஸ் அந்த போர்ட். 185 2வது சர்ஃபேஸா 3வது சர்ஃபேஸா எது விளையாட போறாங்கன்னு தெரியல. எது விளையாட பிச்சில் விளையாடுவாங்களா ஐ டவுட். 180 கிட்ட போட்டிங்கனால தோனி நோஸ் ஹவ் டு கண்டெயின் தம். அண்ட் CSK தான் ஃபேவரட் என்ன கேட்டிங்கன்னா. பட் பார்ப்போம். நான் இதே தான் நான் சொன்னேன், CSK ஃபேவரட்னு ஒரு வீடியோவே போட்டேன். நான் நிறைய பேர் கூட அப்செக்ட் பண்ணாங்க, எப்படி நீ சொன்ன அப்படின்னு. அதே தான் நடந்தது. சொன்னது எல்லாமே நடந்தது.
ராஷித் கான் அவுட் பண்ணதாகட்டும், நூர் அஹமது, மில்லர்லாம் எப்படி விளையாட வைப்பாங்கன்ட்டுன்னு விளையாட போகிறாங்க சேப்பாக்குன்னு. ஸோ வி வில் வெயிட் அண்ட் சி. அண்ட் எம்எஸ் தோனிட்டு என்னன்னா அங்கிரேக்கர் இந்த சீசன் விளையாடலாம் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அவருக்கு தெரியும் சென்ஸ் ஆஃப் ஹவ் லாங் டு ப்ரொலாங் அ பிளேயர். ஒரு பிளேயருக்கு எவ்வளோ ரன் கொடுக்கணும் அவருக்கு நல்லா தெரியும். போன சீசன்லாம் 10 ரன்லாம் துஷார்லாம் இல்லவே இல்லை, பாருங்க கன்சிஸ்டண்டாக விளையாடினாங்க. யார்கிட்ட எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவோம், எந்த ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட், மிட் விக்கெட்டில் எங்கே பவுண்டரி ஸ்மால் பேட்ஸ்மேன் எங்கே திக்கிறாங்க திங்க் பண்ணுறாரு, க்ரீஸ் விட்டு வெளில நிற்கிறாரா, தீபக் சர் போலிங் பண்ணுறாரு, டக்குன்னு ஸ்டம்ப் கிட்ட வந்து நிற்பாரு. ஸோ தட் கில் கேன் லீவ் த க்ரீஸ். பட் கில் வந்து ரோஹித் சர்மா மாதிரி ஈ வில் நாட் லீவ் த க்ரீஸ், ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர் பேட்ஸ்மேன். அதனால தெரியும் தோனிக்கு அவர் எப்படி அவுட் பண்ணணும், எங்கே அவரோட வீக்னஸ். இந்த மாதிரி 129 40 பால்லாம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பார்ப்போம். கில் இஸ் அ ஃபென்டாஸ்டிக் பிளேயர் தான். 3 செஞ்சுரி, ஒரு 94 நாட் அவுட், வெரி குட் டேலண்ட். பட் சம்மர் டவுன் த லைன் அவருக்கும் சில வீக்னஸ் இருக்கும், அது தோனி கண்டிப்பாக தெரியும். பார்ப்போம். கில் மட்டும்தான் அங்கே மெயின் பேட்டிங் ஸ்டே. மில்லா இருக்குனால ஓகே ஒரு 20-25 அடிப்பார். ஹார்திக் பாண்டியா நம்பர் 3ல வந்தாருன்னா குட் ஃபார் சிஎஸ்கே. நேற்று ஒழுங்காக சாய் சுதர்சன் அமிச்சாரு, உங்களுக்கு தெரியும் என்னாச்சுன்னு. சிங்கிள் டபுள்னு ஸ்ட்ரைக் கொடுத்தே அவர் ஸ்கோர் பண்ணார். ஹார்திக் பாண்டியா நான் தான் கேப்டன் வந்தாருன்னா என்ன ஆகணும் உங்களுக்கு தெரியும், அது அவருக்கும் தெரியும். நேராகவே சொல்லியிருப்பார், பிடிச்சி ஈத்து வச்சுப்பார், நீ போகாத நீ இருக்குன்னு. ஜோக்ஸ் அபார்ட். அண்ட் பாப்பா ஷமி, ஜோஷ்வா லிட்டில், ராஷித் கான், இந்த 3 தான் அவங்களுக்கு மெயின் வெப்பன் போலிங்னு பார்த்தீங்கன்னா. சம்வாட் நூர் அஹமத் பிக் மேட்ச் இது வரைக்கும் அவர் விளையாண்டதில்லை. இந்த மாதிரி ஃபைனலு, பிக் அட்மாஸ்பியர், பிக் க்ரௌடு வரும். ஏன்னா சிஎஸ்கேக்கும் ஈக்குவல் சப்போர்ட் இருக்கும். அந்த இடத்துல எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிற பார்ப்போம். இங்கே அப்படி இல்லை, 5 குவாலிட்டி போலர்ஸ் தேவைப்பட்ட மோயின் அலி இருக்காரு. அண்ட் இம்பாக்டில் யாரும் விளையாட வைக்க போகிறாங்க, ராய்டுவா இல்லைன்னா போலர்ஸ் யாராவது வருவாங்க. அதில் போக பார்ப்போம். 3 பிக் கேம்ஸும் பேட்டிங் ஒன் தான் ஜெயிச்சாங்க. ஸோ put the runs on the board, win the toss, bat first. Preview, I am giving around 60% chance for CSK to lift the trophy. உங்களுக்கு ஏதாவது மாட்டுக்கிறது கண்டிப்பாக இருக்கும். எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒப்பீனியன் டிஃபர்ஸ், பட் டெஃபினெட்லி இட் மேட்டர்ஸ். எனிவே, மொத்தத்தில் ரொம்ப நாளாக போச்சு சீசன். இன்னும் 2-3 வீடியோ வரும் இந்த ஐபிஎல் பற்றி. அதுக்கப்புறம் ஓவரால் ரிவ்யூவாக ஒன்று போடுறேன். அதுக்குள்ளே தமிழ்நாடு பிரீமியர் லீக் ஸ்டார்ட் ஆகும். இந்தியா ஆஸ்திரேலியா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் இருக்குது. ஆஷஸ் இருக்குது. ஆஷஸ் எப்படி உருவாச்சு எல்லாம் பற்றி நிறைய பேசுறதுக்கு இருக்குது. ரைட், இப்போதைக்கு தான் ப்ரிவியூ. பட் டுமாரோ CSK win the toss, bat first, put 180 plus and lift the trophy. And experienced MS Dhoni versus just learning Hardik Pandya. Battle of nerves, battle of captaincy. Captaincy will determine the result tomorrow. பாப்பா என்ன ஆகுதுங்க, உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா 40 rupees தான் தேங்க்ஸ் பட்டன் நமக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். கண்டிப்பாக சேனல் உதவியாக இருக்கும். யூடியூப்பே உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் ப்ளூ கலரில் ஹைலைட் பண்ணி. நான் உங்கள் பேர் அடுத்த வீடியோ சொல்லுவோம். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.